ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஃப்ரிட்ஜ் கண்டெய்னர் பாக்ஸை தான் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். இதோட விலை பார்த்திங்கன்னா 350 ரூபா. மொத்தம் 6 பாக்ஸை வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதை இப்போ ஃப்ளிப்கார்ட்டில் இன்றைக்கி தான் வந்து டெலிவரி பண்ணாங்க. வாங்க வந்து அன்பாக்ஸ் பண்ணி பார்ப்போம். பாக்ஸ்லாம் நல்ல குவாலிட்டியான பாக்ஸில் தான் வந்து பேக்கிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இந்த பாக்ஸ் ஆனது பபுள் ரேப்பர் வழியாக சுற்றி கொடுத்துருக்குறாங்க. உள்ளே ஏதாவது டேமேஜ் இருக்காங்க நம்ம செக் பண்ணி பார்ப்போம். நல்லா தான் இருக்குது, குவாலிட்டியாக தான் இருக்குது. 6 பாக்ஸ் இருக்குது. பபுள் ரேப்பர்லாம் நான் எடுத்தாச்சு. எந்த டேமேஜும் இல்லை. மேலே வைக்கிற கார்டு அதுக்கேற்ற மூடியெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. குவாலிட்டி வைஸ் என்னென்னா நல்லா ஸ்ட்ராங்கான பிளாஸ்டிக்கில் தான் இந்த பாக்ஸ் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வாங்கின காசுக்கு இந்த பாக்ஸ் ஆனது ஒர்த்து தான்.